ஒரு 2-3 நாளாவே கொஞ்சம் ஒரு பில்டப் ஆங்ஸைட்டி அண்ட் கொஞ்சம் சேட்னஸ் இன்கன்சிடரேஷன்லேயே இருக்கு. நான் இன்டர்வியூ கொடுத்த 2-3 பிளேசஸ் அண்ட் ஒரு இடத்துல ரிஜெக்ஷன் வந்துருச்சு. அண்ட் லைக் வாழ்க்கை எதை நோக்கிடா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. அண்ட் அந்த டைம்ல வந்து அருண் வாஸ் லிசனிங் டு ஹரிஹரன் ஹிட்ஸ். கம்முன்னு போய் படுத்து தூங்கி இருக்கலாமா இல்லையா, கூட உட்காந்து கேட்போம் அப்படின்னு கேட்டதுக்கு விடுகதையா இந்த வாழ்க்கை. And that Yana cried, guys. Do you even know that Yana cries when Rajini walks out? And I started crying so badly. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆல்ரெடி அந்த ராகமே ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி தான். அருண் வந்து 1995லேருந்து அந்த யானை எழுதிட்டு இருக்கு அப்படின்னு தெரியாது எனக்கு, நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து வானவில்லை, அதுல வந்து அந்த ஹரிஹரன் வெர்ஷன் வந்து நீ கோஸ் ஜாதி என்ன கேட்டுக்கொண்டு தென்றல் நம்மை தோடுமா, தட்ஸ் இட், முடிஞ்சு கம்முன்னு போய் படுத்து தூங்கி இருக்கலாம் தோணுது. 2 minutes later, I get this notification on my phone. Ladies, it's never you, okay? It's the external factors plus your cycle, okay? You're not that emotionally imbalanced girl. We go.